ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். எங்கே லேண்ட் வீடு வாங்கலாம் அப்படின்னா என்ன கேட்டால் ஃபஸ்ட்டு இந்த மெட்ரோ வருது இல்லையா, எங்கெல்லாம் மெட்ரோ வருதோ அங்கெல்லாம் லேண்ட் வீடு பாருங்க, ரேட் அப்ரிசியேஷன் பயங்கரமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ரன்னிங்ல இருக்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர்ல தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வெறும் 48 லட்சம் ரூபாய்க்கு கட்டியே தராங்க. பக்கத்துல நிறைய வீடுங்க இருக்க ஒரு பிரைம் ஏரியா. மெயின் ரோட்ல இருந்து நம்ம சைட் என்னமோ 500 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டுமே. இங்க பிளாட்டுகளும் தராங்க, வீடுகளாவும் கட்டி தராங்க. இந்த சைட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். பாத்துடலாமா வாங்க. அதுக்கு முன்னாடி இது போல செலக்டட் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் தேடி பிடிச்சி உங்க பார்வைக்கு கொண்டு வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐகானை டாப் பண்ணிக்கோங்க. சென்னையில லேண்ட் வீடு பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நம்ம சேனல் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இன்னும் 6 மாசத்துல வந்துடும், 1 வருஷத்துல வந்துடும், 5 வருஷத்துக்குள்ள வந்துடுற கதெல்லாம் இல்ல. இங்க மெட்ரோ ஓடுது. மெட்ரோ ஸ்டேஷன் இதுதான். நம்ம சைட்ல இருந்து பார்த்தா இந்த மெட்ரோ ஸ்டேஷன் தெரியும். தோ சைட்ல இருந்து பாக்குறோம், அதோ தெரியுது பாருங்க, அதான் மெட்ரோ ஸ்டேஷன். கரெக்டாக ரேடியல் டிஸ்டன்ஸில் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். விஆர் ரோட் வழியாக வந்தீங்கன்னா வெறும் 2.5 கிலோமீட்டர் மட்டும்தான். 2.5 கிலோமீட்டரில் மெட்ரோ ஸ்டேஷன் கனெக்டிவிட்டி இருக்க இந்த அற்புதமான சைட் மெயின் ரோட்டு மேலே இருந்து வெறும் 300 மீட்டர்ஸ் நடந்து வரக்கூடிய தூரம் மட்டுமே. இருக்கிறது வெறும் 33 பிளாட்டுகள் மட்டும்தான். ஸ்டார்ட் ஃப்ரம் 756 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1220 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் உள்ள உங்களுக்கு பிளாட்டுகள் இருக்கு. வித் சிஎம்டி அண்ட் ரேர் அப்ரூவோடங்க. என்ட்ரன்ஸ் ஆர்ச்சி கேட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சுத்தி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. காம்பவுண்டை சுத்தி ஃபுல்லா வீடுங்க இருக்கு. பிளாக் டாப் ரோடு, அவென்யூ ட்ரீஸ், உடனே வீடு கட்டி வரதுக்கு எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டின்ட்டு எல்லா வசதிகளும் இங்க இருக்குங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்க லொகேஷன் நம்ம பூந்தமல்லியிலங்க. பூந்தமல்லியில நம்ம பாரிவாக்கத்துல தான் இந்த அற்புதமான சைட் அமைஞ்சிருக்குங்க. மெட்ரோ பூந்தமல்லி மெட்ரோல இருந்து நம்ம சைட் வெறும் 2.5 கிலோமீட்டர் மட்டும் தான். வெறும் ஒரு 5 மினிட்ஸ் தான் வைங்களேன். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கமர்ஷியல்ஸ் எல்லாம் பாரிவாக்கம் ஆன் மெயின் ரோட்டுக்கு மேல இருக்கு. ஆன் மெயின் ரோட்ல இருந்து நம்ம சைட் என்னமோ வெறும் 300 மீட்டர்ஸ் நடந்து போகக்கூடிய தூரம் மட்டுமே. இது பஸ் ஃபெசிலிட்டி இருக்க மெயின் ரோடுங்க. இது ஒரு பக்கம் ஆவடி, இந்த சைடு பாத்தீங்கன்னா பூந்தமல்லி. இன்பிட்வீன்ல நம்மளோட சைட் இருக்கு. சரிங்களா மக்களே, நீங்க பூந்தமல்லி சைட்ல, பாரிவாக்கம் சைட்ல, ஆவடி, பருத்திப்பட்டு, பட்டாபிராமம், அப்படியே இந்த பக்கம் காட்டுப்பாக்கம், திருவேற்காடு, இந்த மாதிரி ஜோன்ல லேண்ட் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சைட் கண்டிப்பா உங்களுக்கு சூட் ஆகுங்க. நான் சொன்ன இத்தனை ஏரியாஸும் நம்மளோட இந்த பாரிவாக்கம் சைட்டுக்கு பக்கத்துல இருக்க நியர் நெய்பர்ஹுட் ஏரியாஸ். சரிங்களா மக்களே, இந்த சைட்டோட நேம் வர்ஷா மெட்ரோ கார்டன். இந்த ப்ராஜெக்ட்டை ப்ரமோட் பண்றவங்க எம்சிபி ப்ராப்பர்ட்டிஸ். அவங்க நம்பர் தான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு டைரக்டா வந்து பார்க்கலாம். நம்மளோட இந்த சைட்டோட ரெண்டாவது அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ்ங்க. குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் இருந்து நம்ம சைட்டு அதிகபட்சம் ஒரு 5 to 8 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ் மட்டும் தானுங்க. ஒரு பக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் கனெக்டிவிட்டி 2.5 கிலோமீட்டர். இந்த சைடு ஒரு 5 to 8 மினிட்ஸ் டிரைவிங் டிஸ்டன்ஸ்ல குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ். வேற என்ன வேணும்? டபுள் அட்வான்டேஜ் இல்லையா? சரி, வேற என்ன இருக்கு இந்த ஜோன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் வாய்ப்புக்கு, வேலை வாய்ப்புக்கு சென்னையோட செகண்ட் ரேடியல் பார்க். நம்ம பருத்திப்பட்டு டைடல் பார்க்ல இருந்து நம்ம சைட்டு கரெக்டா 7 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. அதே மாதிரி ஆவடியில இருக்க ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு 6.5 கிலோமீட்டர் மட்டும் தாங்க வருது. ஸோ இது எல்லாமே நியர்பைல இருக்க அட்வான்டேஜ். என்ன கேட்டீங்கன்னா இந்த சைட்டு நீங்க தாராளமா போலாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் நல்ல ஒரு பூமிங் ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லி சொல்லலாம். அதுக்கு காரணம் அங்க ஓபன் பண்ணியிருக்கிற மெட்ரோ. ஓகேங்களா? ஸோ மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு அஃபோர்டபிள் ரேட்ல லேண்டோ வீடு அப்படின்னா அது இந்த சைட்டு தான். இங்க பார்த்துட்டு இருக்க அந்த வீடுகள் மாதிரியே நம்ம சைட்ல வீடு கட்டித்தர ஜஸ்ட் 48 லேக்ல இருந்து இங்க உங்களுக்கு வீடாவே கட்டித்தராங்க எம்சிபி ப்ராப்பர்ட்டிஸ். இல்ல பிளாட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட் 34 லேக்ல இருந்து உங்களுக்கு பிளாட்டாவும் கொடுக்குறாங்க. இங்க அதர் அட்வான்டேஜஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமலை சிப்கார்ட்டை சொல்லலாம். இந்த சிப்கார்ட்டை நம்ம சைட்ல இருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸ்குள்ளவே வந்துருங்க. அதே மாதிரி திருமலை இசையில சேட்டலைட் டவுன்ஷிப் இருக்கு. ஸோ இது எல்லாமே பூந்தமல்லி ஹைவேஸ்க்கு மேல வரக்கூடிய ஒரு டெவலப்மெண்ட்ஸ். சரிங்களா? இது இல்லாமல் தொழில் வாய்ப்புக்கு இங்கே கொக்கோகோலா ஃபேக்டரி இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இங்கே உங்களால் பார்க்க முடியும் மக்களே. இங்கே பிளாட் வாங்குறதுனால அட்வான்டேஜ் என்னன்னா ரேட் நல்லா அப்ரிஷியேட் ஆகும். இன்னொன்று பக்கத்தில் வீடுகளே இல்லையே, நான் எப்போ வீடு கட்டி வரது அப்படின்னு யோசிக்கவே வேணாம் பாருங்க. காம்பவுண்ட் ஒட்டி குறைஞ்சபட்சம் 20-30 வீடுகள் இருக்காங்க. அத்தனையிலையும் ஆளுங்களும் வசிக்கிறாங்க மக்களே. முக்கியமாக நம்ம சைட்லேருந்து பார்க்குற தூரத்தில் உங்களுக்கு நான் ஆல்ரெடி காட்டியிருந்தேன் மெட்ரோ ஸ்டேஷன் தெரியும். ஸோ லட்டா பிளாட்ஸ் நல்ல ஃப்ரண்டேஜில் இங்கே இருக்கு. 756 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1220 ஸ்கொயர் ஃபீட் வரையில். பக்கத்தில் நியர்பை ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் சொல்லலாம், சவிதா சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இங்கே இருக்குது. அப்புறம் சென்னை பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் சாஸ்திரா காலேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸு, மீனாட்சி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்ட்டு நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பூந்தமல்லி ஜோன் ஃபுல்லாக உங்களால் பார்க்க முடியும் மக்களே. நான் சொன்ன இந்த காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த சைட் பூந்தமல்லி சைடு இருக்குது. அப்படி அந்த சைடு ஆவடி போனீங்கன்னா அங்கே ஏசிஐ காலேஜ், ஆதித்ய வித்யாஷ்ரம் ஸ்கூலு, அங்கே வேலமான் ஸ்கூல் அப்படின்ட்டு அங்கேயுமே நிறைய இருக்குது. இவ்வளோ காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் இந்த ஜோன் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள, சிட்டி லிமிட்டுக்குள்ள நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு நம்ம ஏரியாவில் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இதுவுமே அடுத்தடுத்து வந்துடுங்க. எப்பவுமே கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள, சிட்டி லிமிட்டுக்குள்ள எல்லா விஷயங்களையும் டப்புன்னு வந்துடும். அதுக்கப்புறம் தான் அவுட்டர்லாம். சரியா? நீங்கள் சிட்டி லிமிட்டுக்குள்ள வாங்குறீங்க, அப்புறம் இதெல்லாம் வராமையா என்ன?
சைட் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. மெயின் ஏரியாவும் 300 மீட்டர்ஸ் தான். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த பூந்தமல்லி ஹைவேஸ் மேலேயே உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு குயின்ஸ்லாண்ட் இருக்கு. இதை தாண்டி நிறைய கமர்ஷியல்ஸ் லைக் KFC பார்க்க முடியும், மல்டி பிராண்டட் ஷோரூம்ஸ் நிறைய பார்க்க முடியும், EVP சினிமாஸ் இருக்கு. இன்னும் பக்கத்தில் ஒரு மால் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க பூந்தமல்லி ஹைவேஸ் மேலேயே. ஸோ இது மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் இருக்கு. ஈவன் இந்த பூந்தமல்லி ஹைவேஸ் மேலாம் ஸ்கொயர் ஃபீட் 6500 வரைக்கும் போயிருச்சு. ஆனால் இங்கே பிளாட் ரேட் என்ன தெரியுமா? அதை விட 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக 4500 rupees per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லிமிடெட் நம்பர் ஆஃப் பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. சைட் வந்து பார்த்தீங்கன்னா லொகேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக எனக்கு சைட் ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் காம்பவுண்ட் ஓட்டி அழகழகான உங்களை மாதிரி லேண்டை வாங்கி புதுசாக வீடு கட்டி செட்டில் ஆன ஃபேமிலிஸ் இங்கே இருக்கிறாங்க. ஸோ ஏரியா பார்க்க பாஷ் அண்ட் டீசெண்டாக இருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா இது மாதிரி அழகாக வீடு கட்டி செட்டில் ஆயிடலாம். வீடுங்க வெறும் 48 லட்ச ரூபாய் கட்டி தராங்க. பிளாட்டு வெறும் 34 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. பிளாட்டோட ஸ்கொயர் ஃபீட் 4500 rupees தான். ரேட்டை நெகோஷியேட் பண்ணி தரேன்னு சொல்றாங்க MCB ப்ராப்பர்ட்டிஸ். இந்த ஜோன்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாம ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா நீங்களும் இந்த ஜோன்ல இருக்க ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, பூந்தமல்லி பாரிவாக்கம் சைட்ல லேண்ட் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த சைட்டை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. சைட் உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட அந்த பெல் ஐகானை டேப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அடுத்த ப்ராஜெக்ட்ல சந்திக்கிறேன். Until then, bye from GS.